respiratory problems, tracheitis, upper respiratory tract infection. ஏதாச்சும் கடிப்பானா எங்கேயாச்சும் போயிட்டு இது பண்ணுறதா ஏதாச்சும் பொருள் ஏதாச்சும் கடிச்சிட்டு இருப்பானா? எங்களுக்கு தான் கை சும்மா அகல்ட்டு அதை ப்ரெஸ் பண்ணாது சும்மா வச்சு இது போகும். ப்ளூ கிராஸ் போய் போட்டீங்க பக்கத்தில் பள்ளி இருந்தால் சரி அங்கே போய் எப்பவுமே இது மாதிரி வந்து இந்த பப்ளிக் நாய்ங்க வர இடத்துல கொண்டு போய் போடக்கூடாது. உங்க குட்டி வந்து அது மற்ற நாய் வரும், அந்த நாய் வரும், அந்த நாய் வரும், குளுக்குறாது போடுறீங்க. அங்கே போகும்போது அதுக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் இது குட்டிக்கு தொத்து இது பண்ணுங்க. வேற கிளினிக்ல போட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஓகே, குளுக்ராஸ்லாம் போய் போடக்கூடாது. அவன் துடைக்க மாட்டான், கிளீன் பண்ண மாட்டான், டேபு நாய்கள்லாம் அதே இது பண்ணிருக்கோம். அது அதனால வந்து வணக்கம் 4 நாளைக்கு முன்னாடி எவ்வளோ வாங்கினாங்க? இது 600 இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன். அப்புறம் இது உனி இருந்தது, அதுக்கு தனியாக பவுட்ரு வாங்கினேன். இது பவுட்ரு மாதிரி கொடுத்தேன். 50 days ஓல்டுங்க. பவுடர் கொடுக்கலாம் சார். பவுடர் கொடுக்கல, உள்ள பாடியில் மட்டும் அப்ளை பண்ண சொன்னாங்க. ஈரத்துக்கு என்ன போடுறது? இப்போ பேர் பிராண்ட் நேம் இருக்கா? தனியாக அவங்க இல்லைங்க, அவங்க இண்டிகேட் பண்ணும்ல. அப்புறம் அது இது சிரப் கொடுத்தாங்க ஒன்று 1.5 ml கொடுக்க சொன்னாங்க. அது ஒரு 15 days கழிச்சு திருப்பி வெயிட் போட்டு பூச்சி மருந்து அதுக்கப்புறம் கொடுக்க சொன்னாங்க. குட்டி வந்து 60-70 நாள் ஆன பிறகு தான் அந்த பவுட்ரு